உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் மாடல் தாங்க பார்க்க போறோம். ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் அப்படிங்கிறது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆகும், நல்ல ஒரு குயிக்கான வாஷிங் நம்ம தாராளமா எதிர்பார்க்கலாம். ஏன்னா இனிஷியல் பீரியட்ல ஃப்ரண்ட் லோட் அப்படிங்கிறது தான் பாத்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரீஸ் எல்லாம் அதிகமா எக்ஸ்ப்ளோர் பண்ணப்பட்டது. அதுக்கு அடுத்தது தான் டாப் லோட் கன்வீனியன்ட்டுக்காக கொண்டு வந்தாங்க. இந்த ஃப்ரண்ட் லோட் ஸ்ட்ரக்சர்ல பாத்தீங்கன்னா நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு இருக்குங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா வாட்டர் லெவல் சென்சார், லோடு இம்பேலன்ஸ்க்கான சென்சார், லாண்ட்ரி எவ்வளவு கிளாத்ஸ் போடுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பாத்தீங்கன்னா தண்ணி கன்சப்ஷன் எடுக்கிற மாதிரியான அந்த லாண்ட்ரி லோட் சென்சாருமே உள்ள இன்பில்ட் பண்ணிருப்பாங்க. இப்போ இதை வாங்குறீங்க அப்படின்னாலே அதுல ஒரு டிஜிட்டல் டேஷ்போர்ட் கொடுத்திருப்பாங்க. அதுல ப்ரோக்ராம்க்கான ஆப்ஷன்ஸை நீங்க செட் பண்ணிக்கலாம். டைமருக்கான ஃபங்க்ஷன்ஸும் அதுல டீசலா கொடுத்துருவாங்க. ஸ்டார்ட் பண்றதுக்கான ஆப்ஷன், அது மட்டும் இல்லாம பாஸ் பண்றதுக்கான அந்த ஆப்ஷனுமே நம்மளுக்கு இந்த ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின்ஸ்ல வந்துடும். பெரும்பாலும் நம்ம இன்னைக்கு வாங்கக்கூடிய எல்லா எலக்ட்ரானிக் டிவைசஸ்க்குமே நம்மளுக்கு ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருவாங்க. அதை பேஸ் பண்ணி பவர் கன்சப்ஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கறத ஒரு ஐடென்டிஃபை பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதனால ஸ்டார் ரேட்டிங் அதிகமா இருக்கும்போது சூஸ் பண்ணீங்கன்னா பவர் சேவிங்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். இதுலயே நிறைய ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. ஸ்டெப்பிங், ஃபில்ட்ரேஷன், ஸ்க்ரப்பிங், ஸ்விங், ரோலிங் ஆப்ஷன் அண்ட் தம்பிள், இந்த மாதிரி நிறைய சீக்வென்ஸ் சைக்கிள் மோட்ஸ் கொடுத்திருப்பாங்க. அது மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்திருப்பாங்க. சோ நம்மளுடைய தேவைக்கு ஏத்த மாதிரி வாஷிங் மிஷின் என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, பெட்டரா இருக்கு அப்படிங்கறத ஈஸியா நம்ம ஃபைண்ட் பண்ணி சூஸ் பண்ணலாம். இப்போ வரக்கூடிய நிறைய மாடல்ஸ்ல ஸ்மார்ட் டயக்னோசிஸ் ஃபீச்சர் கொடுத்துருவாங்க. சோ என்ன ப்ராப்ளம் அப்படிங்கறத ஈஸியா போன் வழியாவே இன்டிகிரேட் பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஸ்மார்ட் கனெக்டிவிட்டியும் கொடுத்திருக்காங்க. சோ வைஃபை வழியாவே இதை ஆன் பண்றது, ஆஃப் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இதுல இன்பில்டடா ஹீட்டர் கொடுத்திருப்பாங்க. சோ இது மூலமா குழந்தைங்களோட கிளாத்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹைஜீனிக்கா வாஷ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இப்போ நீங்க இந்த டாப் லோட் பெட்டரா இல்ல ஃப்ரண்ட் லோட் பெட்டரான்னு கேட்டீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் வைஸ்ல ஃப்ரண்ட் லோட் ரொம்பவே நல்லா இருக்கும். இதை நீங்க வாங்கும்போது இதோட கேஜி எவ்வளோ, அதாவது எவ்வளோ லோடு வரைக்கும் நம்மளுக்கு தேவை அப்படிங்கறத பார்த்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டில் 2-3 பேர் தான் இருக்காங்கன்னா ஒரு 6-6.5 கிலோவே போதுமானது. இது 7-8 பேர் இருக்காங்க, 9 பேர்லாம் இருக்காங்க அப்படின்னா நீங்க 12 அது மாதிரி போயிட்டே இருக்கணும். ஸோ பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரு லோயர் 3 பேர் 4 பேர் அப்படின்னா நீங்க ஒரு 6.5 கிலோ சூஸ் பண்ணலாம். இல்லைங்க எங்க வீட்டில் இன்னும் கொஞ்சம் அதிகமான பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா தாராளமா நீங்க 7-8 கிலோக்கு போயிடலாம். 2 இயர்க்கான காம்பரன்சிவ் வாரண்டியும் 10 இயர்க்கான ப்ராடக்ட்கான மோட்டார் வாரண்டியும் நம்மளுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய வாஷிங் மிஷின்ல கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி வரக்கூடிய ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின்ல இன்னுமே நிறைய விதமான ஃபீச்சர்ஸ் இருக்கு. ஸோ நீங்க அதை பர்ச்சேஸ் பண்ணும்போது டீடைலா ப்ராடக்ட்டை கைட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுங்க. சில பெஸ்டான ப்ராடக்ட் உங்களுக்காக வாங்கி இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Midea வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 6 kg ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் மாடலுங்க. இது 90 டிகிரி செல்சியஸ் ஹைஜீனிக் வாஷ் அண்ட் லூனா டைலரோட வருது. 2 குயிக் வாஷ் ஆப்ஷன் வித் கோல்ட் வாஷோட தராங்க. டிசைன் எஸ்பெஷலி ஃபார் மாடர்ன் ஹவுஸ் ஹோல்ட்ஸ். அமேசான் அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 18,635 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 34 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Panasonic வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 8 kg 5-star இன்வெர்டர் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் மாடலுங்க. இன்டென்சிவ் ரிமூவல் ஆஃப் ஸ்ட்ரெயின்ஸ் அண்ட் ஜெர்ம்ஸ், ஆட்டோ ரீஸ்டார்ட் அண்ட் ஜாப்பனீஸ் டெக்னாலஜியோட வருது. டெய்லி வாஷ் வித் பாஸ் அண்ட் ஆட் ஃபீச்சர் கொடுத்திருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 30,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 23 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல IFB வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 9 ஸ்வெல் வாஷ் வைஃபை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மாடலுங்க. இது 6 மோஷன் DD ஸ்மார்ட் டயக்னோசிஸ் 7 kg கெப்பாசிட்டியோட வருது. பல்கி கிராடல் வாஷ் எக்ஸ்பிரஸ் 15 வோல்ட் ஸ்பின் எல்லாமே இருக்கு. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிரசன்ட் 3 ட்ரம் டிசைனாவும் ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 28,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.0 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 2,355 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல LG வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 5-star டைரக்ட் டிரைவ் டெக்னாலஜி ஸ்டீம் வாஷ் மிஷினுங்க. இது 6 மோஷன் DD ஸ்மார்ட் டயக்னோசிஸ் 7 kg கெப்பாசிட்டி 1200 RPM ஹையர் ஸ்பின் ஸ்பீட் அண்ட் எல் ஃபாஸ்டர் ட்ரையிங் பவர் ஆன் ஆஃப் ஜாக் டயல் ஆர் ப்ரோக்ராம் செலக்ஷன் ஆப்ஷனோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 28,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 3,636 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
4th பிளேஸ்ல சாம்சங் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 5-star AI control Wi-Fi வாஷிங் மிஷின் மாடலுங்க இது. கெபாசிட்டி 7 kg, சூட்டபிள் ஃபார் 3 and 4 மெம்பர்ஸ் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மோட்டார் 1200 RPM with higher spin speeds வருது. 20 வாஷிங் ப்ரோக்ராம், 15 குயிக் வாஷ் அண்ட் ட்ரம் கிளீன் ஆப்ஷனும் இதுல ப்ரொவைட் பண்றாங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 29,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 3,224 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. Third பிளேஸ்ல ஹையர் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 9 kg வரக்கூடிய 5-star டைரக்ட் மோஷன் மோட்டார் AI மாடலுங்க இது. DBT டெக்னாலஜி ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் மாடல். மோட்டார் 1400 RPM அண்ட் ஹையர் ஸ்பின் ஸ்பீட்ஸோட வருது. எக்ஸ்ட்ரா ரின்ஸ் டிலே, ஐ டைமர் அண்ட் கோல்ட் லாக், சைல்ட் லாக் ஃபங்க்ஷன், மெமரி ஆப்ஷன் எல்லாமே ப்ரொவைட் பண்றாங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 34,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 86 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல Voltas மிஷின் பத்தி பார்க்க போறோம். 5-star ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் மாடல், 8 kg ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடிங் மிஷினுங்க இது. ப்ரோ ஸ்மார்ட் இன்வெர்டர் மோட்டார் 1400 RPM, சைலண்ட் வாஷ், ஆட்டோ டோஸ், இன்பில் ஹீட்டர், இந்த மாதிரி எல்லா வசதிகளும் இருக்கு. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 36,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Godrej வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் மாடலுங்க இது. கெபாசிட்டி 10 kg, சூட்டபிள் ஃபார் லார்ஜ் ஃபேமிலிஸ், ஸ்டீம் வாஷ், காட்டன், சிந்தட்டிக், மிக்ஸ் ஃபேப்ரிக் எல்லாமே கொடுத்திருக்காங்க. ரேபிட் 15 மினிட்ஸ்க்கான டைமர் அண்ட் சைல்ட் லாக், இன்பில்ட் ஹீட்டரோட வருது. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 41,590 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த வாஷிங் மிஷின் மாடல்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஆப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் videos and signing off. Bye bye. See you. Have a nice day.